இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். லூஸ் பண்ணிங்கன்னா கீழே இறங்கிடும். திருப்பி ஹைட் பண்ணிக்கலாம். ஹைட் பண்ணி டைட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அது கிராம்ப்டன், இது ரெண்டுமே கிராம்ப்டன் கம்பெனி. இது பார்த்திங்கன்னா ஸ்டீல் லீஃபுங்குவாங்க. ஸ்டீல் லீஃபு இது வந்து அதே அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான், டிசைன் மாடல் மாறும். இதில் பார்த்திங்கன்னா ரவுண்டாக கொடுத்துருப்பான். இதில் பார்த்திங்கன்னா ஸ்டீல் மெத்தட் மாதிரி கொடுத்துருப்பான். இது பார்த்திங்கன்னா ரெண்டு ஐட்டம் இருக்குது. ஹை ஸ்பீடு ஒன்று இருக்குது, நார்மல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா என் கையில் இருக்கிற ஹை ஸ்பீடு. மோட்டர் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். 2 வருஷம் வாரண்ட்டி. இது பார்த்திங்கன்னா 2 வருஷம் வாரண்ட்டி வரும். ஹை ஸ்பீடு வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. அது போக ஏதோ கம்ப்ளைண்ட் கொண்டு போனே ஓடலை, இங்கே செக் பண்ணி காக்குமே ஓடிச்சு, வீட்டுக்கு போய் ஓடலைன்னா வேறு பீஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தந்துடுவோம் நாங்கள். இது பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட், இதுலேயும் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஹை ஸ்பீடு, ஒயர் கெப்பாசிட்டி அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பால் சீலிங்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோல்டன் கலர் டிசைன் கலராக வரும். இது ஹை ஸ்பீடு, 2 வருஷம் வாரண்ட்டி. இது கடை பேர் வந்து ராசி எலக்ட்ரானிக்ஸ். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா ஒப்பனக்காரி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில். இங்கே வந்து நம்ம கடையில் வந்து ஃபேனு, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏர் கூலர் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபேனை பற்றி மட்டும் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா கிராம்ப்டன் ஃபேனு. இது வந்து பிளாஸ்டிக் லீஃப்ஸுங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2300 ரூபா வருது. அட்ஜஸ்ட்மெண்ட் இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். லூஸ் பண்ணிங்கன்னா கீழே இறங்கிடும். திருப்பி ஹைட் பண்ணிக்கலாம். ஹைட் பண்ணி டைட் பண்ணால் போதும். இது பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடு 1300 வாட்ஸ் ஆர்பிஎம் வரும். இதோடது 1 வருஷம் வாரண்ட்டி வரும் இதுக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அது கிராம்ப்டன், இது ரெண்டுமே கிராம்ப்டன் கம்பெனி. இது பார்த்திங்கன்னா ஸ்டீல் லீஃபுங்குவாங்க. ஸ்டீல் லீஃபு இது வந்து அதே அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான், டிசைன் மாடல் மாறும். இதில் பார்த்திங்கன்னா ரவுண்டாக கொடுத்துருப்பான். இதில் பார்த்திங்கன்னா ஸ்டீல் மெத்தட் மாதிரி கொடுத்துருப்பான். பட்டன் ஆப்ஷனு இது அதே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். லூசிங் ஆப்ஷன் அதே லூசிங் ஆப்ஷன் தான். பார்த்திங்கன்னா 16 டிஸ்டன்ஸ் வரையும் ஏர் ஃப்ளோ ஆகும். ஏர் ஸ்பீடு காற்று வரும். ஹை ஸ்பீடு எல்லாமே ஹை ஸ்பீடு தான் நம்மள்ட்ட இருக்கிறது மோஸ்ட்லி. இது பார்த்திங்கன்னா க்ரீன் செஃப். இதில் வந்து 2 டபுள் கலர் வரும். ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று ப்ளூவு. இது வந்து ரெண்டுத்தை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரவுண்டு இதில் கொடுப்பாங்க. க்ரீன் செஃப் இதுக்கு மட்டும்தான் 2 வருஷம் வாரண்ட்டி கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா 2600 வருது நம்மள்ட்ட. எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சர்வீஸ் நம்ம தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். க்ரீன் செஃப்பில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. 2 வருஷம் வாரண்ட்டி. இதில் மட்டும் தான் 2 வருஷம் வாரண்ட்டி கொடுப்பாங்க. வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. நீங்கள் கால் மட்டும் பண்ணால் போதும், எங்கேயும் தூக்கிட்டு போகிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டவர் ஃபேன் பார்ப்போம். டவர் ஃபேன் வந்து க்ரீன் செஃப் இருக்குது. 2 வருஷம் எல்லாம் ரேட்டுங்குவாங்க. க்ரீன் செஃப் பொறுத்தவரை ரேட்டுங்குவாங்க. ஆனால் அதில் மட்டும் தான் 2 வருஷம் 1 வருஷம் வாரண்ட்டி வருது. வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. பாக்கி எல்லாம் எடுத்தால் வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும். இது வந்து வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. டவர் ஃபேன் பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்ட்டி வரும். ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா அங்கே பாக்ஸ்லேயே போட்டிருக்கும் பாருங்கள், 1400 போட்டிருக்காங்க. இது வந்து கரண்ட் பில் வந்து ஒரு சீலிங் ஃபேனோட கம்மியாக தான் வரும். இது எடுத்திங்கன்னா மோட்டர் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா சீக்கிரம் கம்ப்ளைண்ட் ஆகாது. எல்லா கம்பெனியும் மோஸ்ட்லி கம்ப்ளைண்ட் ஆகுதுங்குவாங்க. இது மோஸ்ட்லி கம்ப்ளைண்ட் ஆகாது. இது பார்த்திங்கன்னா க்ரீன் செஃப் டேபிள் ஃபேன். இது பார்த்திங்கன்னா 2 ஐட்டம் இருக்குது. ஹை ஸ்பீடு ஒன்று இருக்குது, நார்மல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா என் கையில் இருக்கிற ஹை ஸ்பீடு. மோட்டர் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். 2 வருஷம் வாரண்ட்டி. வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. இது வந்து ஆர்பிஎம் 2200 ஆர்பிஎம் வரும். மோட்டர் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். சீக்கிரம் கம்ப்ளைண்ட் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஃபேன் பார்ப்போம். இது வந்து ஆஃபீஸ் ஃபேனுங்குவாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும் சிங்கிள் மேனுக்கு மட்டும் இது பார்த்திங்கன்னா 950 வருது நம்மள்கிட்ட. இது வந்து கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது. 10 பீஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட், இதுலேயும் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஹை ஸ்பீடு, ஒயர் கெப்பாசிட்டி அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து நம்ம பார்த்தா சீலிங் ஃபேனை பற்றி பார்ப்போம். இதில் வந்து 6லேருந்து 7 வெரைட்டி வரையும் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடு. எல்லாம் மோஸ்ட்லி ஹை ஸ்பீடு தான் வரும். பின்ன வந்து மற்ற ஃபேனுகளை விட சவுண்டு கம்மியாக வரும். இது சவுண்டு வராதுன்னு சொல்ல முடியாது, சவுண்டு கம்மியாக வரும். இது பார்த்திங்கன்னா 2 வருஷம் வாரண்ட்டி வரும். ஹை ஸ்பீடு வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. அது போக ஏதோ கம்ப்ளைண்ட் கொண்டு போனே ஓடலை, இங்கே செக் பண்ணி காக்குமே ஓடிச்சு, வீட்டுக்கு போய் ஓடலைன்னா வேறு பீஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தந்துடுவோம் நாங்கள். இந்த பீஸ் நாங்கள் எடுத்துகிட்டு கம்பெனி கொடுத்து வேறு பீஸ் தந்துடுவோம் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸாக. இது பார்த்திங்கன்னா பவர். இது ஹை ஸ்பீடு தான். கிளியர் ஃபேனு. சவுண்டு இல்லைங்குவாங்க. சவுண்டு இல்லைன்னு வராது, சவுண்டு இருக்கும். மோஸ்ட்லி எல்லா ஃபேன்லேயும் சவுண்டு இருக்கும். இதுவும் 2 வருஷம் வாரண்ட்டி. க்ரீன் செஃப் எடுத்துட்டாலே 2 வருஷம் வாரண்ட்டி வரும். வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தான். எதுக்கு கையில் தூக்கிட்டு வராங்க, கழட்டிட்டு தூக்கிட்டு வராங்க. நீங்கள் மாட்டியே வச்ச போது அவங்களே கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிடுவாங்க.
இது பார்த்தீங்கன்னா சூப்பர் டெக்கோ. இது க்ரீன் செஃப் ஆர்டர் தான், 2 வருஷம் வாரண்டி வரும். ஹை ஸ்பீடு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சீலிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருப்பாங்க. கலர் ஃபேனு டிசைன் இருக்கும், முன்னாடி பார்த்தாலே தெரியும், ஒயிட்டில் டிசைன் இருக்கும் உங்களுக்கு. ஹை ஸ்பீடு இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பால் சீலிங்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோல்டன் கலர் டிசைன் கலராக வரும். இது ஹை ஸ்பீடு, 2 வருஷம் வாரண்டி. இது நம்ம வந்து கடையில் கொடுக்குற ரேட்டே கஸ்டமருக்கு கொடுக்குறோம், கம்மியாக ரேட்டு. இது வெளியெல்லாம் போனீங்கன்னா 1800 2000 இந்த மாதிரி கேட்பாங்க. நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம். கடையில் கொடுக்குற ரேட் கஸ்டமருக்கு கொடுக்குறோம். டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம பண்ணித்தரோம். அதுபோக கம்மியாக பொருள் ஓப்பனில் வச்சுருக்காங்க. ஷோரூமில் எல்லாம் போனால் பெரிய நிறைய ஓப்பனில் வச்சுருக்காங்க. இல்லை, நம்மளுக்கு வந்து டீலர்னால கடையில் கொடுக்கும்போது பேக் பண்ணிகிட்டு இருக்கணும். அதனால நம்ம குடோனில் இருக்குது, நிறைய பீஸ் இருக்குது. எத்தனை பீஸ் நீங்கள் 1000 பீஸ் வேணுமோ 1000 பீஸ் இப்போ டெலிவரி பண்ணலாம். இல்லைனா பேக் பண்ணி 1 டே 2 டே ஆகும். அதனால் குடோனில் வச்சுருக்கோம். நம்ம கடையில் பார்த்துருப்போம், குடோன் காஞ்சி தரேன்னு இருப்பேன். நாம் இங்கே தான் குடோன் ஃபுல்லாக க்ரீன் செஃப். இது டவர் ஃபேன் இருக்குது. கிட்டில் இது பார்த்திங்கன்னா கிட்டில் சுடுதண்ணி வைக்கிற கிட்டில். இது முன்னாடி மட்டும் அடிக்க வைக்கிறேன் நினைக்கிறேன், பின்னாடி ஃபுல்லாக இருக்குது. இந்த குடோன் பார்த்தா பக்கத்தில் ஒரு குடோன் நம்மளோட தான், அது வேணால் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. நம்ம டெய்லி இன்றைக்கி ஒரு 25 பாக்ஸு கிட்டில். இதில் வந்து ஒரு பீஸில் வந்து 20 இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா 20 தானே இருக்குள்ள. இது வந்து 25 பாக்ஸ் நம்ம ஏற்றி விட்டேன் இன்றைக்கி. நீங்கள் 1 2 இல்லை, எத்தனை ப்ராடக்ட் வேணும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், நான் உங்களுக்கு டெலிவரியே போட்டு விட்ருவேன். எத்தனை பீஸ் வேணாலும் இருக்குது. உங்களுக்கு 100 பீஸ் வேணுமா 1000 பீஸ் வேணுமா இருக்குது. ஒரு கடைக்கு போடுறீங்க, கடை ஓப்பன் பண்ணுறீங்களா, நம்மள்ட்ட வாங்க, நான் எடுத்துறேன். கம்மி விலையில் நான் எடுத்துறேன் விற்கிற மாதிரி. நம்ம செகண்ட் குடோன், ஃபஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். செகண்ட் குடோன் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டில் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. அது பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் செமி ஆட்டோமேட்டிக்கு. உள்ளே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது, சீலிங் ஃபேனு, பெடஸ்டல் ஃபேனு. நம்ம அங்கே கடையில் பார்த்துருப்போம், அது பாருங்கள் எவ்வளோ அட்டி போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சீலிங் ஃபேனு, நம்ம கடையில் காமிச்சிருப்பேன் சீலிங் ஃபேனு. அதே ஃபுல்லாக பாருங்கள் அட்டி 3 அட்டி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்ஸி இருக்குது நம்மள்கிட்டயே, மிக்ஸி அட்டி போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு எல்லாம் எது வேணால் ஹோல்சேலில் நமக்கு புது கடைக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு எது வேணால் இருக்குது. புது வீடு போடுறீங்கன்னா, புது வீடு ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அதுக்கான தேவையான ஹோம் அப்ளைன்ஸ் இருக்குது. எல்லா பொருளுமே இருக்குது நம்மள்கிட்ட. ஏர் கூலரு மகாராஜா ஆடுது. இது வந்து 50 லிட்ரு கெப்பாசிட்டி. இதில் தண்ணி ஊற்றிக்கலாம், வேணால் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். உங்களுக்கு பெரிய ஐஸ் பார் இருக்கா, பின்னாடி ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். தண்ணி வேல்யூ இங்கே தெரியும் உங்களுக்கு. இதான் தண்ணி வேல்யூ பார்க்குறது. அப் அண்ட் டவுனு, ஸ்விங்கிங் ஆப்ஷன் எல்லாமே இருக்கும். இதில் கூலிங்கு இங்கேயும் கொடுத்துருப்பான், இங்கேயும் கொடுத்துரு. ஐ கூலிங் வேணால் இங்கேயும் இருக்குது. இது மகாராஜாவோடது 1 இயர் வாரண்டியோட வரும். இது போக நிறைய கம்பெனி நம்மள்ட்ட இருக்குது. இது வக்கிப்புல் யூஸ் பண்ணுற ஸ்மெல்லு வருதுங்குவாங்க. வக்கிப்புல் யூஸ் பண்ணுறதுனால ஸ்மெல்லு வரும். இதில் வந்து ஹுட் உள்ள, அதனால் ஸ்மெல்லு வராது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ஜூம் பண்ணி காமிக்க போகிற அண்ணன், இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஸ்மெல்லு வராது. இது மோஸ்ட்லி ஹுட் உல் இது பேர். இது வந்து உங்களுக்கு 3 இயர்ஸ் இந்த மாதிரி மாற்றிக்கலாம். இது உங்களுக்கு ஓவர் ஸ்மெல்லு வராது. மோஸ்ட்லி 3 இயர்ஸ் ஒரு அழுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, மாற்றிக்கலாம். இது சரி பார்ப்போம். மோஸ்ட்லி ஒன்லி வாஷர் வெறும் துவைக்கிறது மட்டும் போகுது எனக்கு அப்படிங்கிறவங்க இது எடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கர் இருக்குது, ஒனிடா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டெமோவில் சிங்கர் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா 7 கிலோ இருக்குது, 9 கிலோ இருக்குது. 7 கிலோ இது பார்த்திங்கன்னா 4800 வருது. இப்போ 7 கிலோலே 9 கிலோ பாருங்கள். இது 9 கிலோ. ட்ரம்மு லைட்டாக வித்தியாசம் வரும், மோட்டர் கெப்பாசிட்டி மாறும். அதில் ஒரு 10 துணி போடுறீங்களா, இதில் ஒரு 15 துணி போடலாம் உங்களுக்கு. 9 கிலோ பார்த்திங்கன்னா 5600 வருது நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா வெறும் ஜூஸரோட யூஸிங்கு, ஜார் இல்லாமல் ஜூஸர் மட்டும் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இது எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இது ஒரு ஜூஸர் மட்டும் போடுறது. 2 ஜூஸர் தருவான், ஜூஸ் போட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம் அவங்கள. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டில் இருக்குது. நம்ம குடோனில் சொல்லியிருப்போம் கிட்டில் ஒரு அட்டி போட்டு வச்சுருக்கோம் கிட்டில்னு. வெறும் 450 ரூபா தான் இது கிட்டில். பக்கெட் ஹீட்ருங்குவாங்க. பக்கெட்டில் போட்டு ஹீட்ரு வாங்க முடியாதவங்களுக்கு பக்கெட் போட்டு ஹீட் பண்ணுறது. பக்கெட் ஹீட்ருங்குவாங்க. அதுபோக அயன் பாக்ஸ் மகாராஜாவில் பார்த்தீங்கன்னா மகாராஜாவது ஸ்டீம் அயனுங்குவாங்க. இது மகாராஜாவது இருக்குது. மகாராஜாலே நார்மல் இருக்குது, நார்மல் அயன் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பிஜிஎன், இது ஸ்டீம் அயனு, லைட் வெயிட். இது பார்த்தீங்கன்னா மகாராஜா மிக்சி 3 ஜாரு.
750 வாட்ஸு காப்பர் மோட்டர் வந்து காப்பர் தான் வரும். இது 5 வருஷம் வாரண்ட்டி வரும் இதுக்கு. பிரீத்தி இது வந்து 5 மிக்ஸி ஜூஸரோட கேட்பாங்க. இது ஜூஸரோட இருக்கும். இதில் பிஜிஎன் இது 4 ஜார் டச் மாடல். இது வந்து டச் மாடல். இது பார்த்தீங்கன்னா ஓவன் மகாராஜாது. இது மகாராஜாது 35 லிட்டர் 2 வருஷம் வாரண்ட்டி. இது போக 40 லிட்டரோட இருக்கும் உங்களுக்கு. 35-40 லிட்டர் வரும். நம்ம பொருள் பார்க்குறதுக்கு நீ நிறையா இருக்குது. கீழே கான்டாக்ட் கொடுத்துருப்பாங்க. ஏதோ வேணால் கால் பண்ணுங்கள், டெலிவரி பண்ணி தரோம் நம்ம. அதுபோக நிறைய எல்லாத்துக்கும் வாரண்ட்டி 5 இயர்ஸ் 4 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். அதுபோக ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குது நம்மள்கிட்ட.